சாமி வணக்கம். மகாகாளி. சந்தோஷம். என்ன சந்தோஷம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் சாமி, நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்க சாமி? சொல்லுங்க. இந்த வீட்டில் சோஃபால ஒரு ஒரு சின்ன திண்டு ஒன்று இருக்குல்ல, அதாவது கைக்கு வச்சுக்கிற மாதிரி, தலைக்கு வச்சுக்கிற மாதிரி ஒரு சின்ன ஸ்மால் சைஸ் பில்லோ, சதுரமான பயன்படுத்த. ஆமா ஆமா சாமி, ஆமா சாமி. அதனுடைய உரையில ஒரு கூண்டுல கிளி அடைக்கப்பட்டிருக்கிறது மாதிரி ஒரு ஓவியம் இருக்கு. ஆமா சாமி. அந்த மாதிரி ஓவியங்கள்லாம் வீட்டில் பயன்படுத்தக்கூடாது. சரிங்க சாமி, இப்போ எடுத்துறேன் சாமி. இப்போ உங்களுடைய குடும்பத்தில் இப்போ பிள்ளைகள் படிப்பு காரணமா பிரிந்திருக்காங்கல்ல. ஆமாங்க சாமி. இந்த பிரிவுகள் என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, ஆரோக்கிய பிரிவுன்னு பேரு. இந்த பிரிவுக்கு பேரு ஆரோக்கிய பிரிவு. அதாவது ஒரு நன்மையை கருதி பிரிந்திருக்கிறார்கள். ஆமா. ஆனா பிரிவு தான். ஆமா சாமி. இந்த ஆரோக்கிய பிரிவுன்னு ஒண்ணு இருக்கு, ஆரோக்கியமற்ற பிரிவுன்னு இருக்கு. ஆரோக்கியமற்ற பிரிவு என்பது சிறைப்படுத்துதல். ஒரு கணவன் ஒருத்தன் சிறையில இருக்கான்னா அது ஆரோக்கியமற்ற நிலையில பிரிஞ்சு இருக்கிறாங்க. போய் பார்க்க முடியாது, வர முடியாது, செய்ய முடியாது. ஆனா ஆரோக்கியமான பிரிவுங்கிறது ஒரு நியாயத்தின் காரணமாக, வெளிநாட்டுல வேலையில இருப்பாரு புருஷன், அதை போய் குற்றம்னு சொல்ல முடியாது. ஆனா பிரிஞ்சு தானே இருக்காங்க. ஆமாங்க. சாஸ்திரத்துல பிரிஞ்சு இருக்கணும்னு இருக்கும். ஆனா அது ஒரு நன்மையை கருதி ஒரு பிரிவு, ஒரு தியாகத்தின் காரணமா பிரிவு. ஆமா சாமி. வீட்டுல கூண்டில் அடைக்கப்பட்ட பிராணிகள், உயிர் பறவைகளை வளர்ப்பவர்களுக்கும் அந்த ஜென்மாவில சந்ததியர்கள்ல அந்த நிலை வந்துடும். வெளிநாட்டு வாழ்க்கை அமைஞ்சு போடும். கணவன் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம், பிள்ளைகள் ஒரு பக்கமா பிரிந்து ஒரு 30 ஆண்டு காலம் வாழ்ந்துருவாங்க. வாழ்க்கையினுடைய ஒரு அடிப்படையே போயிடும், அவ்வளவுதான். நாடி நரம்புகள்லாம் ஆடி அடங்கி ஒடுங்கிய பிறகு வீட்டுக்கு சேர்ந்துருவாங்க. அப்ப இருக்கிறவங்க என்ன பண்ணாங்க, வயசு காலத்தெல்லாம் ஊரெல்லாம் சுத்தினா, வயசானவனே இங்க லோன்னு நம்ம உயிரை வாங்குறான் பாரு அப்படிம்பாங்க. சரிதானா? புரிஞ்சது சாமி, புரிஞ்சது சாமி. ஒரு வீட்டில் வைக்கப்படுகிற ஒரு சிற்பமோ ஓவியமோ எதுவாக இருந்தாலும் ஒரு காரணம் இல்லாமல் இடம்பெறாது. சரிங்க சாமி. ஒரு காரண காரியத்தின் அடிப்படையில தான் ஒரு வீட்டுக்குள்ள வரக்கூடிய வடிவங்கள், ஓவியங்கள்லாம் இடம்பெறும். சரிங்க. அது ஒரு முன்னோட்ட குறியீடுகள்னு பேரு. ஒன்று நடக்க போவதை சொல்லும், இல்ல நடந்ததை சொல்லும். அதனால அத்தகைய சித்திரங்கள் நம்ம வைக்கப்படாது. சரிங்க சாமி, எடுத்து அந்த ரெண்டு இதுவுமே அன்னைக்கே போட்டோ எடுத்தாச்சு சாமி. சந்தோஷம், சந்தோஷம். இப்ப இந்த இதுவுமே நான் உடனே அகற்றிடுறேன் சாமி. ஆமா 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 ஆமா, பண்ணிடுறேன் சாமி. ஏன்னா சொல்வது நம் கடமை. ஆமா சாமி, செஞ்சிடறேன் சாமி. உடனடியா ஏற்பதும் மறுப்பதும் உங்கள் உரிமை. சரியா சாமி, செஞ்சிருவேன் சாமி. நான் வந்தது சரியா இது நான் பண்ணிடுறேன், உடனடியா ரிமூவ் பண்ணிடுறேன் சாமி.